உமா விருந்தகம் சேனலுக்கு வெல்கம் பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பீட்ஸா தான் பார்க்க போகிறோங்க. வீட்லேயே நம்ம ரொம்ப ஈஸியாக பீட்ஸா செஞ்சிடலாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் உமா விருந்தகம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடன் கிடைக்கும். இனி வந்து நம்ம பீட்ஸா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஈஸ்ட்டு வந்து ஆக்டிவேட் பண்ணணுங்க. அதுக்கு வந்து வெதுவெதுப்பான தண்ணியில் வந்து நம்ம வந்து சர்க்கரை வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட வந்து நம்ம வந்து ஈஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 5 to 10 நிமிஷத்தில் அது வந்து நல்லா ஒரு மாதிரி நுர வந்த மாதிரி வரும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மாவில் போட்டு பிசைய ஆரம்பிக்கலாங்க. தண்ணி மட்டும் வெதுவெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. இப்போ மைதா மாவு பார்த்திங்கன்னா நான் 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு அதை அப்படியே வந்து நம்ம வந்து முதல் வந்து இந்த எண்ணெய் உப்பு எல்லா மாவில் கலங்குற மாதிரி முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா ஈஸ்ட்டு, அது வந்து நான் க்ளோஸில் எடுக்காம விட்டுட்டேன், கொஞ்சம் நுர வந்த மாதிரி இருக்குங்க. அதை வந்து மாவில் ஊற்றி நம்ம வந்து பிசைய ஆரம்பிக்கலாங்க. உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி கூட கொஞ்சம் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறமா இது மேலே வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டுட்டு இதை வந்து ஒரு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு 1 hour to 1.5 hours வந்து இது அப்படியே இருக்கட்டுங்க, நம்ம பார்க்கலாம். மாவு வந்து நல்லா இழுத்து பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டிங்கன்னா கையில் ஒட்டாது. ஒரு 5 நிமிஷத்துக்கு பக்கமாக நல்லா பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு மாவு வந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு லிட்டு வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 1 hour பக்கமாக அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பீட்சாவுக்கு நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்துக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வந்து பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. க்ரீன் கலர் கேப்சிகம், ரெட் கலர் கேப்சிகம், அப்புறம் பன்னீர் வந்து எடுத்துருக்கேங்க. நீங்கள் வந்து வேறு எந்த வெஜிடபிள்ஸ் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை மேரினேட் பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து ஒரு 1/4 கப் தயிர், நல்லா கெட்டியான தண்ணியெல்லாம் வடித்து எடுத்த தயிர் எடுத்திருக்கேங்க. இது கூட வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு போட்டதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. மல்லித்தூள் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாகவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மிளகாய்த்தூள் வந்து அது 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. சீரகத்தூள் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் பக்கமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 லெமன் ஜூஸ் வந்து நம்ம வந்து விட்டுக்கலாங்க. இதை வந்து முதல் வந்து லம்ஸ் இல்லாமல் நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டாக நீங்கள் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து ஒரு 1 மணி நேரத்துக்கு பக்கமாக ஊற வைக்க போகிறோம். நம்ம மாவு ரெடியாக இருக்கும், இந்த வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா தயிரில் வந்து ஊறுறக்கும் கரெக்டாக இருக்குங்க. பன்னீர் வந்து நம்ம எப்பவுமே வந்து தயிரில் மேரினேட் பண்ணி வச்சு செய்யும்போது டேஸ்ட் வந்து இன்னும் வந்து டபுள் ஆகுங்க. அதுவும் இல்லாமல் உப்பு காரம் எல்லாமே வந்து ஈஸியாக பன்னீர் வந்து இழுத்துக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி செய்கிறது. நம்ம வந்து பீட்சா வந்து டைரெக்டாக வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யலாம். இந்த மாதிரி பன்னீர் போடும்போது நம்ம மேரினேட் பண்ணி வச்சு செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. வேறு என்ன வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் யூஸ் பண்ணலாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆலிவ்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது போக வந்து நம்ம வந்து சிக்கனில் கூட வந்து நம்ம வந்து செய்யலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம பீட்சா வந்து கடைக்கு தான் போகணுன்ட்டு இல்லை, வீட்லேயே செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி டிக்கா மசாலா வச்சு நம்ம பீட்சா செய்யும்போது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்குங்க. கோதுமையில் செய்யும்போது இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் டைம் கோதுமையில் ட்ரை பண்ணலாங்க. பாருங்கள், இப்போ வந்து 1 hourக்கு மேலேயே ஆயிடுச்சு. மாவு வந்து டபுளாக இருக்குது. இனி வந்து இதை வந்து லேசாக அமுத்தி விட்டுக்கலாங்க. அமுத்திட்டு நம்ம 3ஆக பிரிக்கிறனாலும் பிரிச்சுக்கலாம், இல்லை 2ஆக பிரித்து கூட நம்ம செஞ்சுக்கலாம். உங்களுக்கு பீட்சாவோடைய சைஸ் எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. பிரித்து எடுத்துகிட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து நல்ல ஹெவியான டவாவில் தான் வந்து நம்ம வந்து பீட்சா வந்து செய்ய போகிறோங்க. நான் வந்து இந்த பிளேட்டில் ஃபஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் டவாக்கு வந்து மாற்ற போகிறேன். நீங்கள் வந்து டவாவில் கூட டைரெக்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சௌரியமாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஓரத்தை எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி அமுத்தி விட்டுருங்க. அமுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இனி வந்து அப்படியே தோசைக்கல்லுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. தோசைக்கல்லுக்கு மாற்றும் போது முதலே வந்து டவா வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாங்க, ரொம்ப தின்னாகவும் இருக்க வேண்டாம். அளவான சைஸில் நீங்கள் பார்த்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஈஸ்ட்டுக்கு பதிலாக நம்ம வந்து பேக்கிங் பவுடரும் தயிரும் ஆட் பண்ணி கூட நம்ம வந்து இந்த மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு சாஃப்ட்னஸ்க்காக தான் நம்ம வந்து ஈஸ்ட் போடுறது. அதே சாஃப்ட்னஸ் வந்து நமக்கு வந்து பேக்கிங் பவுடரே நமக்கு வந்து கிடைக்குங்க.
இப்போ எல்லா பக்கம் இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு நீங்கள் குத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து மேலே வந்து உப்பி வராமல் இருக்கும். அதுக்காகத்தான் இது. இனி வந்து நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதை வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாங்க. பீட்சா சாஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. பீட்சா சாஸ் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து வீட்டிலேயே வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் போடுறோமோ அதை வந்து போட்டுக்கலாங்க. பீட்சா சாஸ் போட்டோடனே நம்ம வந்து சீஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் போடுறதுனால போட்டுக்கலாம், இல்லை டேரெக்டாகவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சீஸ் பிடிக்குமோ நீங்கள் அந்தளவுக்கு நீங்கள் வந்து சீஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, நம்ம இஷ்டம் தான். அடுத்து வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்க பன்னீர், கேப்சிகம் அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆரிகனோ சீசனிங் அது வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அது இல்லை அப்படின்னா மிக்சர் ஹர்ப்ஸ் கூட நம்ம வந்து போட்டுக்கலாங்க. இதெல்லாம் போட்டோன்னா நமக்கு ரியலாக கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இது போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒன்றும் இல்லைங்க, வரமிளகாய் வந்து மிக்சியில் வந்து ஒரு பல்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா 1-2 அரைஞ்சி வருங்க. அதையும் வந்து நம்ம போட்டுக்கலாங்க. இதெல்லாம் போடாமையே பீட்சா வந்து நல்லா தான் இருக்குங்க. அடுத்து வந்து சீஸுங்க. சீஸ் வந்து மொசரல்லா சீஸு. இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு போட விருப்பமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து நிறைய போட்டால் கொஞ்சம் பிடிக்கும். அதனால் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாவில் இன்னொரு பீட்சா ரெடி ஆகிட்டுருக்குது. இந்த சைடும் அதே மாதிரி ஹெவி பாட்டம் தவா தான் வச்சுருக்கு. பீட்சா மாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸையும் போட்டுட்டு மிக்சர் கப்ஸ் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு அதே மாதிரி ஒரு லிட்டு வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுவும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். சீஸ் போட்டுக்கலாங்க. சீஸ் நிறையா போட்டால் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதுவும் அதே மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் பொறுமையாக குக் ஆகிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வச்ச பீட்சா வந்து சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடியிலையும் செம்மையாக இருக்குங்க, நல்லா கிறிஸ்பியாக. அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். நம்மளுடைய சூப்பரான பீட்சா வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக பீட்சா வந்து டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்ம வீட்லேயே செஞ்சாச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி வந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.